வணக்கம். பரபரப்பு மீடியா செய்திகளுக்காக நான் நிரோஷன். இந்தியாவுக்கு அமெரிக்க தயாரிப்பு விமானங்களை விற்பது தொடர்பான பேச்சுக்கள் மீண்டும் ஒரு தடவை அடிபட தொடங்கியுள்ளன. இம்முறை பேச்சில் உள்ள விமானம் அமெரிக்க நிறுவனம் போயிங்கின் தயாரிப்பு FA-18 ஹார்னட். இந்திய கடற்படையின் விமானம் தாங்கி கப்பல்களுக்காக இந்த விமானங்களை அமெரிக்கா விற்க விரும்புகிறது என்பதே தற்போது அடிபடும் கதை. சில தினங்களுக்கு முன் இந்தியாவும் அமெரிக்காவும் நடத்திய 2+2 பேச்சுவார்த்தையின் போது இந்தியாவுக்கு இந்த விமானங்களை விற்க விரும்புவதாக அமெரிக்கா கூறியதாக தகவல் அடிபடுகிறது. முதலில் நாம் கேள்விப்பட்ட ஒரு விஷயத்தை சொல்லிவிடலாம். இந்த செய்தி இந்திய ஊடகங்களுக்கு வந்ததன் பின்னணியில் இருப்பது அல்லது இந்த செய்தியினை இந்திய ஊடகங்களில் வர வைத்தது போயிங் இந்திய நிறுவனம், அதாவது அமெரிக்க போயிங் நிறுவனத்தின் இந்திய கிளை. அவர்களும் FA-18 ஹார்னட் விமானங்களை இந்தியாவுக்கு விற்பனை செய்ய கடந்த சில ஆண்டுகளாகவே முயற்சிக்கிறார்கள். முயற்சி திருவினையாக்கவில்லை, அவர்களும் விடுவதாக இல்லை. ஊடக பிரச்சாரத்திற்காக போயிங் நிறுவனத்திடம் கணிசமான ஒரு பட்ஜெட்டும் உள்ளது. போயிங் இந்தியாவிடமும் அது உள்ளது. அந்த பணத்தை செலவு செய்வதற்கு ஒரு பாணி உள்ளது. அந்த பாணி என்ன என்று தெரிய வேண்டுமானால் பொழுது போகாதவர்கள் பழைய பத்திரிகைகளை ஒரு புரட்டி பாருங்கள். அமெரிக்க விமானங்களை இந்தியா வாங்கலாம் என்ற செய்தி, வாங்க யோசிக்கிறது என்ற செய்தி, வாங்குவதை பரிசீலிக்கிறது என்ற செய்தி வெளிவந்த பத்திரிகைகளுக்கு முதல் 2 தினங்கள் வந்த பத்திரிகைகளை பாருங்கள். அதில் மற்றொரு செய்தி வெளியாக இருக்கும். யாராவது முக்கிய நபரோ அல்லது தூதுக்குழுவோ அமெரிக்காவிலிருந்து இந்தியா வந்தார்கள் என்ற செய்தி இருக்கும். இதுதான் நாம் குறிப்பிட்ட பாணி. அமெரிக்க விமான விற்பனை பற்றிய செய்தி வர வேண்டும் என்றால் அதற்கு முன் யாராவது அமெரிக்க முக்கியஸ்தர் இந்தியா வர வேண்டும். அப்போதுதான் அமெரிக்க விமான விற்பனை செய்தியில் நம்பகத்தன்மை இருக்கும். இதெல்லாம் தீபாவளி வந்தால் யாராவது ஒரு உச்ச நடிகரின் சினிமா வருவது போன்ற சமாச்சாரம். அவர் நடித்த படம் வராவிட்டால் இவர் நடித்த படம் வரும் என்பது போல போயிங் நடித்த சினிமா வராவிட்டால் லாக்ஹீட் மார்ட்டின் நடித்த சினிமா ஊடகங்களில் ரிலீஸ் ஆகும். இப்போது நன்றாக யோசித்து பாருங்கள். இதுவரை காலமும் எப்போதாவது இந்தியா போயிங் தயாரிப்பு விமானங்களை வாங்குவது தொடர்பாக பரிசீலிக்கிறது என்ற செய்தி வந்த அதே சீசனில் இந்தியா லாக்ஹீட் மார்ட்டின் தயாரிப்பு விமானங்களை வாங்குவது தொடர்பாக பரிசீலிக்கிறது என்ற செய்தியும் வந்திருக்கிறதா? வரவே வராது. ஏதாவது ஒரு தீபாவளிக்கு 2 உச்ச நடிகர்களின் படம் வந்தாலும் வரலாம். 2 பெரிய நிறுவனங்களின் விமான விற்பனை பரிசீலிப்பு செய்தி இவர்களது தீபாவளியில் ஒரே நேரத்தில் வரவே வராது. ஏனென்றால் இவர்கள் தமக்குள்ளேயே பண்டிகையை பங்கிட்டுக் கொள்வார்கள். தீபாவளிக்கு எமது படம், பொங்கலுக்கு உமது படம் என்ற புரிந்துணர்வு ஒப்பந்தம் போலவே இவர்களும் வைத்திருக்கிறார்கள். ஜனாதிபதி டிரம்பின் இந்திய வருகைக்கு எமது படம், 2+2 பேச்சுவார்த்தைக்கு உமது படம், இப்போது ரிலீஸ் போயிங் நடித்த படம். அமெரிக்க தேர்தல் முடிந்த பின் யாராவது வருவார்கள், அப்போது ரிலீஸ் லாக்ஹீட் மார்ட்டின் நடித்த படம். இதற்குள் 57 விமானங்கள் என்று ஒரு கணக்கு வேறு சொல்கிறார்கள் என்பதை கவனித்தீர்களா? அந்த இலக்கத்தை எங்கிருந்து எடுத்தார்கள்? அது 6 ஆண்டுகளுக்கு முன் இந்திய கடற்படைக்கு 57 விமானங்கள் வாங்குவது என்று ஒரு பரிந்துரை கடற்படையிடமிருந்து பாதுகாப்பு அமைச்சுக்கு செய்யப்பட்டது. அதன் பின் எந்த பரிந்துரையும் செய்யப்படவில்லை. அதுதான் இந்திய கடற்படைக்கு இன்னமும் 57 விமானங்கள் விற்பனையாகின்றன. இந்திய விமானப்படைக்கு வேறு 2 இலக்கங்கள் உள்ளன. அவை 114 மற்றும் 126. அந்த இலக்கங்கள் பண்டிகைக்கு பண்டிகை மாறுபடும். எல்லாம் ஊடக பிரச்சார பட்ஜெட் செய்யும் வேலைகளின்றி வேறொன்றும் இல்லை ஐயா.